இப்ப சில பேர் பார்த்தீங்கன்னா, குரானிக் அலர்ஜி சிம்ப்டம்ஸோட இருப்பாங்க. அதாவது குரானிக் காஃப், ஸ்னீசிங், ரன்னி நோஸ், காலையில எழுந்த உடனே அடுக்கு தும்மல், தும்பிட்டே இருக்கிறது, கண் எரிச்சல், ஸ்கின்ல அடிக்கடி ஸ்கின் ரியாக்ஷன்ஸ் இந்த மாரி கான்ஸ்டன்ட்டா லைஃப் லாங் அலர்ஜீஸோட இருக்கீங்களா? இந்த அலர்ஜீஸ் எதனால அப்படின்னு நான் சொல்றேன். இந்த சில விஷயத்துல நீங்க கண்டுபிடிச்சுக்கலாம். இந்த மாதிரி குரானிக் அலர்ஜீஸ் இருக்கிறவங்களுக்கு பிளட்ல ஈஸ்னோஃபிலியா அப்படின்ற ரத்த அணுக்களோட கவுண்ட்ஸ் ஜாஸ்தி இருக்கும். அந்த மாதிரி ஜாஸ்தியா இருந்ததுன்னா, நீங்க ஜென்ரலி ஒரு அலர்ஜிக் பெர்சன்னு அர்த்தம். அப்படின்னா இந்த ஈஸ்னோஃபிலியாவ ட்ரீட் பண்ண முடியும். அத விட ஸ்பெசிஃபிக்கா எந்த ஃபுட்னால நம்மளுக்கு அலர்ஜி, எந்த என்விரான்மென்டல் ப்ராடக்ட்ஸ்னால நம்மளுக்கு அலர்ஜி வருது, இல்ல எந்த மெடிசின்னால அலர்ஜி வருதுன்னு தெரிஞ்சுக்கணும்னா, அதுக்கு ஸ்கின் பிரிக் டெஸ்ட் இருக்கு. ஸோ ஃபுட் அலர்ஜென்ஸ் எல்லா ஃபுட் சப்ஸ்டன்சஸை நம்ம ஸ்கின் பிரிக் டெஸ்ட்டில் ஸ்கின் பிரிக் பண்ணி உங்களுக்கு அதில் அலர்ஜி இருக்கான்னு சொல்லலாம். அண்ட் என்விரான்மெண்டல் அலர்ஜென்ஸ், அதாவது டஸ்ட்டு, மைட்ஸ், போலன்ஸ், இதுக்கெல்லாம் அலர்ஜினாலும் அந்த ஸ்கின் டெஸ்ட்டில் தெரிஞ்சுக்கலாம். இல்லை எந்த மெடிசன்ஸ்க்கு உங்களுக்கு அலர்ஜினாலும் இந்த ஸ்கின் பிரிக் டெஸ்ட் மூலிமா தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஸ்கின் பிரிக் டெஸ்ட் பண்ணனா எந்தனால உங்களுக்கு எக்ஸாக்டாக அலர்ஜி ஆகுதுன்னு தெரிஞ்சு அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணி உங்களோட அலர்ஜியை லைஃப் லாங் ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம்.